viewers, welcome to Pegasus Kitchen. நாம இன்னைக்கு சுவையான மிளகு ரசம் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த மிளகு ரசம் பாத்தீங்கன்னா நம்ம ரொம்பவே குயிக்கா வச்சிரலாம். அது மட்டும் இல்லாம இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. நமக்கு ஜலதோஷம்லாம் இருக்கிற சமயத்துல நம்ம இந்த மாதிரி ஒரு மிளகு ரசம் வச்சு அதை சூப் மாதிரி குடிச்சோம் அப்படின்னா நமக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இந்த மிளகு ரசம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். ஃபர்ஸ்ட் நாம ரசம் ரெடி பண்றதுக்கு ஒரு லெமன் சைஸ் புளியை 1 கப் தண்ணியில ஊற வச்சுக்கலாம். இது இப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ள நாம ரசப்பொடி ரெடி பண்ணிக்கலாம். ரசப்பொடி ரெடி பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் மிளகும் 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணி நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பொடியை ஃபுல்லாக ரசம் வைக்கிற பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருந்தோம்ல, அந்த புளியையுமே நல்லா கரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த புளியை கரைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக நாங்கள் இது கூட 3 கப் தண்ணி சேர்த்து கரைச்சிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பூண்டு இந்த மாதிரி உரிச்சு வச்சுருக்கிறோம். அதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அடித்து இந்த புளி தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா அவியல் பொரியல் இதெல்லாம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் அவியல் ரெசிபியும் நிறைய பொரியல் ரெசிபிஸும் போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 1 கப் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேயே ரசம் இந்த மாதிரி நல்லா கொதிச்சிடும். அப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரசம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை சர்க்கரை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் ரசத்தை இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு அப்புறமா கடைசியாக கொத்தமல்லி கீரையை ஆட் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ரசத்துக்கு தாளிச்சுக்கலாம். இதுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்குறோம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் வெந்தயமும் 1 ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கடுகு இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் தேவையான அளவு மிளகாய் வத்தலும் சேர்த்துக்கோங்க. நாங்கள் இதில் 5 மிளகாய் வத்தலை கிள்ளி சேர்த்துருக்குறோம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம ரசத்தில் ஊற்றிக்கலாம். இதோ சுவையான மிளகு ரசம் தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மிளகு ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நாங்கள் வேறு ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். தேங்க்யூ.